भक्तान् हरिभक्त संयुक्तान् भजत सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दम् कृत्वैव त्रीं भजत सदैव ते गुरु श्री चरणारविन्द्यम् श्रीराधिका माधवयोरपारा ராதிகா மாதவா அதுதான் சொல்றோம் நம்ம. ராதிகா மாதவா இருக்கல்ல, சோ அந்த ரெண்டு பேரோட பாஸ்ட் டைம்ஸ் கேக்குறது தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு இஷ்டம். ஸ்ரீ ராதிகா மாதவயோர பாரா மாதுர்ய லீலா குணரூப நாம் நாம் அதாவது மாதுரிய லீலா அவரோட குணம், குவாலிட்டி, பேரு, பாஸ்ட் டைம்ஸ், அவரோட ஃபார்ம் இதெல்லாம் தான் சந்தோஷம். மாதுரிய லீலா குணரூப நாம் நாம் ரக்திஷனா ஸ்வாதனலோலுபஸ்ய பிரதிஷனம்னா எவ்ரி மூமெண்ட், ஒரு க்ஷணம். ஸ்வாதனம்னா அவ்வளோ சந்தோஷப்படுறேன், ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு, அதுதான் சொல்றாங்க. பிரதிஷனா ஸ்வாதனலோலுபஸ்ய வந்தே वंदे गुरु श्री चरणारविन्दम्. கிளாஸ்க்கு அப்புறம் நம்ம இந்த மீனிங் ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் நமஸ்காரம் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இது இந்த பாடலை ஃபுல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஷெல்டர் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது முக்கியமா. நம்ம வந்து இந்த சம்சார தாவா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். துளசி ஆரத்தி, நரசிம்ம ஆரத்தி இதெல்லாம் மனப்பாடமா வந்துடணும். ஸோ அதனால டெய்லி ஐ திங்க் வி ஷுட் சே தேங்க்ஸ் டு ராதிகாம்மா ஃபார் ஹர் வண்டர்ஃபுல் சர்வீஸ் இயர். ஸோ அவங்க டைம் எடுத்துட்டு உங்க எல்லாரையுமே இந்த வழியில வந்து எடுத்துட்டு போறாங்க. எனக்கு அந்த டைம் கிடைக்கல, அவங்க வந்து இந்த செயலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மை ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ஹர். ஆக்சுவலி நாட் அட் ஆல் மேம், ஆல் சேஃப் ஜர்னி மேம். புக் பண்ணி வச்சிருக்கோம் கோலோகால, அதுக்கு எல்லாருமே போணுமே, அதுக்கு தான். ஹரே கிருஷ்ணா. ஓகே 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 குட். ஆக்சுவலி யா, ஸோ நீங்க வந்து இட்ஸ் நைஸ். அதாவது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? துளசி ஆரத்தி இப்ப நல்லாவே கத்துக்கிட்டோம். முடிச்சிட்டோம் மேம் துளசி ஆரத்தி. இது வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஓகே ஓகே. ஒன் வீக் ஒரு நியூ பேரா ஆட் ஆகுது. சோ அப்படியே மீன் ஸ்லோகாஸ் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு. ஓகே கிரேட். ஆக்சுவலி குட். தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ இது பிரேயர்ஸோட இந்த செஷன் மாதாஜி. எஸ் 28. ஓகே 27 முடிச்சிட்டேனா நானு? முடிச்சாச்சு. 27 முடிச்சாச்சு. நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राजकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம் இப்போ பிரபுபதா பிரணதியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ
विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி நாம் இன்னைக்கு 27வது பதத்தை माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி 28 நடத்தம் ஓகே நோ ப்ராப்ளம் மாதாஜி நேத்து புஷ்பா மாதாஜி அதுக்கப்புறம் வந்து வேற யாரு கை உயர்த்திருந்தீங்க 2-3 பேருன்னு நினைக்கிறேன் ரைட் புஷ்பா மாதாஜி இப்ப நீங்க வாசிங்க அதுக்கு அடுத்து வந்து மிச்சம் இருக்கக்கூடிய 2 பேர் யார் நேத்து உயர்த்திருந்தீங்களோ அவங்க இன்னைக்கு உயர்த்தினா அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மாதாஜி நாளைக்கு நான் படிக்கிறேன் மாதாஜி இல்ல எல்லா வரிசையா வந்துட்டே இருக்கும் மாதாஜி ஓகே ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே உண்டு ஓகே ஹரே கிருஷ்ணா राजो उवाच निदानम् उपगतेषु वृष्णि भोजेषु अधिरथ यूदवेषु मुख्यय सदुगदम् अवशिष्ट उद्धवो यत् तरीर् अभि तद्यज आकृतिं त्रियद ईशः यस हरे कृष्णा यस हरे कृष्णा माताजी हरे कृष्णा वासिंग राज उवाच निधनम् उपगतेषु वृष्णिभोजेषु अधिरथ यूदपेषु मुख्यः सदुगदम् अवशिष्ट उद्धवो यत् तरीरभि तत्यज
ஆக்ருதிம் திரியதேஷக. ராஜ உவாச்ச. அரசர் வினவினார். நிதனம் அழிவுக்கு, உபகதேஷு உட்பட்டு, விருஷ்ணி வம்சத்தின், போஜேஷு போஜ வம்சம், அதிரத சிறந்த சேனாதிபதி, யூதப சேனை தலைவர், யூதபேஷு அவர்களுக்கு இடையில், முக்கியமான, சக அவர், தூ மட்டும், கதம் எப்படி, அவசிஷ்ட எஞ்சி இருந்தார், உத்தவக உத்தவர், யத் அப்படி இருக்க, ஹரிகி பரமபுருஷர், அபி கூட, தத்யஜே முடித்து கொண்டே, ஆக்ருதி எல்லா லீலைகளையும், த்ரீ அதீஷ மூவுலக இறைவன். மொழிபெயர்ப்பு. அரசர் வினவினார். மூவுலகங்களுக்கும் இறைவனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் முடிவடைந்த பிறகும் சேனாதிபதிகளிலேயே சிறந்தவர்களான விருஷ்ணி மற்றும் போஜ வம்சத்தினரின் மறைவுக்கு பிறகும் உத்தவர் மட்டும் ஏன் எஞ்சியிருந்தார்? பொருளுரை. ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமியின் கருத்துப்படி நிதனம் என்ற சொல் பகவானின் உன்னத வசிப்பிடத்தை குறிக்கிறது. நீ என்றால் மிக உயர்ந்தது, தனம் என்றால் ஐஸ்வர்யம். பகவானின் வசிப்பிடம் மிக உயர்ந்த ஐஸ்வர்யத்தை கொண்டது என்பதால் அவரது வசிப்பிடத்தை நிதனம் என்று அழைக்கலாம். இலக்கண விளக்கம் ஒருபுறம் இருக்க, விருஷ்ணி மற்றும் போத வம்சத்தினர் அனைவரும் பகவானின் நேரடி சகாக்களாக இருந்தனர் என்பதையும், பகவானின் லீலைகள் முடிந்த பின் அவரது சகாக்கள் அனைவரும் பரலோகத்தில் உள்ள அவரவர் அந்தஸ்துகளுக்கு அனுப்பப்பட்டனர் என்பதையும் சுட்டி காட்டுவதே நிதனம் என்ற சொல்லின் உண்மையான நோக்கமாகும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் ஆக்ருதீம் என்ற சொல்லை லீலைகள் என்று பொருள்படும்படி விளக்குகிறார். என்றால் முழுமையான, கிருதீம் என்றால் உன்னத லீலைகள். பகவான் அவரது உன்னத உடலுடன் எல்லா வகையிலும் ஒத்திருக்கிறார் என்பதால் அவர் உடலை மாற்றுதல் அல்லது உடலை விடுதல் என்ற கேள்விக்கே இடமில்லை. ஜட உலக வழக்கங்களுக்கும் சட்டங்களுக்கும் ஏற்ப பகவான் பிறவி எடுப்பதாகவும் உடலை விடுவதாகவும் காணப்படுகிறது. ஆனால் பகவானின் தூய பக்தர்கள் நிஜமான உண்மையை நன்கு அறிவர். எனவே ஸ்ரீமத் பாகவதத்தை கற்று அறிவதில் உறுதி கொண்ட மாணவன் ஜீவ கோஸ்வாமி மற்றும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் போன்ற சிறந்த ஆச்சாரியர்களின் கருத்துக்களையும் குறிப்புகளையும் பின்பற்றுவது அவசியம். பகவத் பக்தர் அல்லாத மற்றவர்களுக்கு இத்தகைய ஆச்சாரியர்களின் உரைகளும் விளக்கங்களும் இலக்கண ஜாலமாக தோன்றக்கூடும். ஆனால் சீட பரம்பரையில் இடம்பெற்றுள்ள மாணவர்களுக்கு சிறந்த ஆச்சாரியர்களின் விளக்கங்கள் மிகவும் பொருத்தமானவையாக உள்ளன. உபகதேஷு என்ற சொல்லும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். விருஷ்ணி மற்றும் போஜ குடும்பங்களைச் சேர்ந்த அனைவரும் நேரடியாக பகவானின் வசிப்பிடத்தை அடைந்தனர். மற்ற பக்தர்கள் பகவானின் வசிப்பிடத்தை நேரடியாக அடைவது இல்லை. ஆனால் தூய பக்தர்களுக்கு ஜட உலகைச் சேர்ந்த எந்த கிரகத்தின் ஐஸ்வர்யத்திலும் கவர்ச்சி ஏற்படுவது இல்லை. சில சமயங்களில் பகவானின் உலகிற்கு உயர்த்தப்படும் பக்தர்களுக்கு உயர் கிரகங்களின் ஐஸ்வர்யத்தில் சிறிதளவு கவர்ச்சி இருப்பதால் பூரணத்துவ நிலையை நோக்கி செல்லும் பொழுது தெரிந்து கொள்ளும் ஆவலினால் உயர் கிரகங்களின் செல்வ சிறப்பை காண அவர்கள் ஆசைப்படுகின்றனர். ஆனால் விருஷ்ணிகளுக்கும் போஜர்களுக்கும் பௌதிக கிரகங்களில் எவ்வித கவர்ச்சியும் இல்லாததால் அவர்கள் நேரடியாக அனுப்பப்பட்டனர். அமர கோஷ அகராதியின்படி ஆக்ருதி என்ற சொல் சைகை என்ற பொருளையும் குறிக்கும் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் குறிப்பிடுகிறார். தம் மறைவுக்கு பின் உத்தவர் பத்திரகாசிரமத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை பகவான் குறிப்பால் உணர்த்தினார். பகவான் தூய பக்தரான உத்தவரும் பரமபதத்தை அல்லது பகவானின் உலகை அடைவதற்கு பதிலாக பத்திரகாசிரமத்திற்கு செல்ல வேண்டும் என்ற உத்தரவை அதிக விசுவாசத்துடன் நிறைவேற்றினார். மண் உலகிலிருந்து பகவான் மறைந்துவிட்ட பின்னரும் உத்தவர் இங்கேயே தனித்து இருந்ததற்கு இதுதான் காரணம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல நாம என்ன சாராம்சத்தை புரிந்து கொள்கின்றோம் என்றால், அதாவது பகவானுடைய தோற்றமும் மறைவும் நம்மளுடைய பௌதீகத்தோட நம்ம சம்பந்தப்படுத்தக்கூடாது. அவருடைய தோற்றமும் தெய்வீகமானது. மேலும் அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு மறைகின்றார் என்றாலும் அதுவும் தெய்வீக இதுல இருந்து தான் நம்ம பார்க்க வேண்டும்.
கண்ணோட்டத்திலிருந்து. ஏனென்றால் அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் வந்து தெய்வீகமானது, நம்மள மாதிரி பௌதீக உடல் கிடையாது. ஆத்மா மட்டும்தான் நமக்கு தெய்வாம்சம் பொருந்தியது. ஆனால் இந்த உடல் வந்து பௌதீக பண்புகளால் ஆனது. பகவானுக்கும் நமக்கும் அதுதான் வித்தியாசம். அதை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மறைவை வந்து நாம வந்து நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் மறைவை போல நாம எடுத்துக்கொள்ள கூடாது. அது தவறாகும். அது நார்மலா ஒரு மனிதன் நினைக்கக்கூடிய ஒரு விதம் இல்லையா? ஆனா பக்தர்கள் அவ்விதமாக நினைக்க மாட்டார்கள். அவர்கள் பரம்பரை வாயிலாக வந்த அவர்கள், அதாவது ஆச்சாரியார்கள் உணர்ந்து சொல்லிவிட்டு சென்றதை அவர்கள் வந்து பூரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வந்து அவர்கள் பெற்றிருப்பார்கள். சோ அப்படிப்பட்ட பக்குவத்தை தான் நாமளும் வந்து தேடி செல்ல வேண்டும். சோ ராஜோ வாட்ச், அதுதான் உண்மையும் கூட. சோ உண்மையை நாம உண்மையாக உணர்வதற்கான மார்க்கத்தை மட்டும் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். சில சமயத்தில் நம்ம பக்தர் அல்லாதவர்களிடத்துல இந்த மாதிரியான லீலைகளை பற்றி எல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. அது உண்மையா என்பது அவங்களுக்கு வராது, அக்செப்டன்ஸ் இருக்காது இல்லையா? ஏன்னா அவர்கள் அனைத்துமே பிரத்யக்ஷ பிரமாணத்தின் வாயிலாகவும், மேலும் இந்த தத்துவவாதிகளா இருப்பவர்கள், அதாவது ஹனுமன் பிரமாணம் அந்த வாயிலாகவும் அவர்களுடைய கற்பனைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய அதாவது யூகங்களை வந்து அமைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பக்தர்கள் எப்பொழுதுமே வந்து சப்த பிரமாணத்தின் மீது தன்னுடைய நம்பிக்கையை வந்து வைப்பார்கள். அதுதான் இந்த ட்ரஸ்ட் இல்லையா, நம்பிக்கை. சோ உள்ளதை கண்ட ஆச்சாரியார்கள் மட்டுமே உள்ளதை அப்படியே வந்து தன்னுடைய பகவானுடைய பக்தர்களுக்கு எடுத்துரைப்பார்கள். சோ நிதனம் உபகதேஷு விஷ்ணி போஜேஷு அதிரத யூதபேஷு முக்கிய சதுகதம் அவிசிஷ்ட உத்தவோ யத்ய தரீர் அபி தஜ்யஜ ஆக்ருதிம் திரியதேசக. அதாவது ராஜ உவாச்ச, அதாவது பரித்தித் மகாராஜர் வந்து வினவிறார் இல்லையா, கேட்கின்றார் அவர். நிதனம் அதாவது அழிவுக்கு, உபகதேஷு உட்பட்டு, விஷ்ணி வம்சத்தின், போஜேஷு போஜ வம்சம், அதிரத சிறந்த சேனாதிபதி, யூதப சேனை தலைவர், யூதபேஷு அவர்களுக்கிடையில், முக்கியமான, ச அவர், மட்டும், கதம் எப்படி, அவசிஷ்ட எஞ்சி இருந்தார், உத்தவர் யத் அப்படி இருக்க, ஹரி பரமபுருஷர், அபி கூட, தத் யஜே முடித்து கொண்டே, ஆக்ருதிம் எல்லா லீலைகளையும், அதீஷ மூவுலக இறைவன். சோ அரசர் வந்து கேட்கின்றார் யாரிடம்? சுகதேவ கோஸ்வாமியிடம். உலகங்களுக்கும் இறைவனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் முடிவடைந்த பிறகும் சேனாதிபதிகளே சிறந்தவர் இல்லையா, விஷ்ணி மற்றும் போஜ வம்சத்தினர் மறைவுக்கு பிறகும் உத்தவர் மட்டும் ஏன் எஞ்சி இருந்தார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கிறார் இல்லையா? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணங்கள் உண்டு. பகவான் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது தன்னை சார்ந்துள்ள, அதாவது தன் முமுட்சுக்களாக இருப்பவர்களும் சரி, தன்னுடைய சகாக்களோட வந்து, மேலும் தேவர்களில் கூட வந்து சில பேர் வந்து அவதரிக்கிறார்கள். சோ தேவர்களாக இருந்தவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் அவருடைய வம்சத்தில் வந்து பிறவி எடுக்கக்கூடிய அவர்கள் மீண்டும் அந்த லீலைகளை எல்லாம் முடித்துக்கொண்டு பகவானுடைய அவதார நோக்கத்தை முடித்து கொண்ட பிறகு அவர்கள் வந்து பகவானுடைய லோகத்திற்கு செல்கிறார்கள். மீண்டும் தேவ உலகத்திற்கு செல்வது கிடையாது. பிரம்மரும் எப்படி தன்னுடைய ஆயுட்காலம் முடிந்த பிறகு மேலும் வைகுண்டத்திற்கு செல்கிறாரோ அதே மாதிரிதான் தேவர்களும் வந்து இந்த மாதிரி அவதாரங்களில் தாங்கள் பங்கு கொள்ளும் பொழுது பகவானுடைய அவதார நோக்கத்தை முடித்த பிறகு தாங்களும் வந்து பகவானுடைய அந்த திருத்தலத்திற்கு அவர்களும் சென்று சேர்கிறார்கள். இதுதான் வந்து நம்ம பகவத்கீதையில வந்து படிச்சோம். நம்ம மேலும் வந்து இந்த இடத்துல வந்து படித்து கொண்டே இருக்கின்றோம். பாகவதம்ல நிறைய படிக்கிறோம். பகவத்கீதையில பகவானுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானிடத்தை சேர்கிறார்கள். என்னுடைய பக்தர்கள் என்றும் அழிவது கிடையாது, அர்ஜுனா நீ அறிவிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவானும் வந்து சொல்கிறார் அர்ஜுனருக்கு இல்லையா? சோ பக்தர்கள் என்றுமே அழிவுறுவது கிடையாது. என் நிலை இருந்தாலும் பகவானுடைய ரட்சணை என்பது அவர்களுக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். சோ பொருளை ஸ்ரீரா பிரபுபாதா அவர்களுக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த பொருள் உரையில நம்ம முன்னேறி செல்லலாம். இங்கே அநேக ஆச்சாரியார்களுடைய வியாக்கியானங்கள் இருக்கு. அதை ரெஃபரன்ஸா வச்சுதான் நம்ம பிரபுபாதர் இந்த இடத்துல பொருளுரையில சொல்லியிருக்கார். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி கருத்துப்படி, அதாவது 6 கோஸ்வாமிகளில் இவரும் ஒருத்தர் இல்லையா? ஜீவ கோஸ்வாமி நிதனம் என்னும் சொல் பகவானின் உன்னத வசிப்பிடத்தை வந்து குறிக்கின்றது. சோ நிதனம் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது போஜ வம்சத்தினரும் சரி, அதே மாதிரி விஷ்ணி வம்சத்தினரும் சரி, அழிந்த பிறகு எங்கே சென்றார்கள் என்றால்
பகவானுடைய திருநாட்டினை வந்து அடைந்தார்கள். அதுதான் நீ என்றால் சொல் பகவானின் உன்னட வசிப்பிடத்தை குறிக்கின்றது. நீ என்றது மிக மிக என்றால் மிக உயர்ந்த ஸ்தலம். அதாவது இருக்கிறதுலே இந்த உலகங்களிலே மிக உயர்ந்த ஸ்தலம் எது? கோலோகம் வைகுண்டம் தான் இல்லையா? சோ அதை விட மேன்மையான ஸ்தலம் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. தனம் என்றால் நமக்கு தெரிந்த ஒன்றுதான், ஐஸ்வர்யங்கள் என்று சொல்லப்படுவது இல்லையா? பகவானின் வசிப்பிடம் மிக உயர்ந்த ஐஸ்வர்யத்தை கொண்டது என்பதால் அவரது வசிப்பிடத்தை நிதனம் என்று அழைக்கலாம். இது ஜீவ கோஸ்வாமி அவர்களுடைய கருத்து. சோ இலக்கண விளக்கம் ஒரு புறம் இருக்க அங்கே அழிவு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? சோ யாருடைய அழிவு? விஷ்ணு மற்றும் போஜ வம்சத்தினுடைய அழிவு. அவர்கள் என்ன செய்தார்கள்? அதாவது இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது வைகுண்டம் கோலோகத்தை அடைந்தார்கள். சோ அதாவது பரம தலத்தை அடைந்தார்கள். அந்த தலத்தை தான் இந்த இடத்துல நிதனமும் வந்து குறிக்கின்றது என்று ஜீவ கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைக்கின்றார். இலக்கண விளக்கம் ஒரு பிறகு விஷ்ணு மற்றும் போஜ வம்சத்தினர் அனைவரும் பகவானின் நேரடிய சகாக்களாக இருந்தனர் என்பதையும், பகவானின் லீலைகள் முடிந்த பின் அவரது சகாக்கள் அனைவருமே பரலோகத்திற்கு அவரவர் அந்தஸ்திற்கு அனுப்பப்பட்டனர் என்பதையும் சுட்டிக்காட்டுவதே நிதனம் என்ற சொல்லின் உண்மையான நோக்கமாகும். சோ அங்கு அழிவு என்பது அவர்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றதான எங்கே சென்றார்கள்? பகவானுடைய திரு இடத்திற்கு சென்றார்கள் என்பது இந்த இடத்துல சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் என்ன சொல்றார்? ஆக்ருதீம் என்ற சொல்லை லீலைகள் என்று பொருள் படிம்படி விளக்குகின்றார். சோ ஆக்ருதீம் என்றால் என்றால் முழுமையான, அதாவது கம்ப்ளீட் அப்படின்றது, முழுமை, அப்சல்யூட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிருதீம் என்றால் லீலைகள், பகவானுடைய உன்னதமான லீலைகள். பகவான் அவரது உன்னத உடலுடன், ஏனென்றால் அவருடைய ரூபம் வந்து அத்வைதம் இல்லையா? பிரம்மாவும் அதுதான் சொல்றார், அத்வைதம் அனந்த ரூபம் அப்படின்னு தான் பிரம்ம சமீதால பாடுறார். சோ பிரம்மர் பகவானை நேரடியாக தரிசித்து வேத ஞானத்தை வந்து தன்னுடைய ஹிருதயங்களில் இருந்து கேட்டறிந்தவர் தான் பகவான். அவருடைய ஹிருதயத்திலிருந்து வேத ஞானத்தை வந்து போதித்தார். யாருக்கு? பகவான், அதாவது பிரம்மருக்கு இல்லையா? சோ வைகுண்ட லோகத்தில் வந்து பகவானை வந்து தரிசனம் பெற்றது யார் என்றால் பிரம்மதேவர் இல்லையா? கிருதம் என்ற உன்னத லீலைகள் என்பதையும், பகவான் அவரது உன்னத உடலுடன், சோ நம்மள மாதிரி உடல் கிடையாது பகவானுக்கு, நித்தியமான உடலை பெற்றவர், எல்லா வகையிலும் ஒத்திருக்கின்றார் என்பதால் அவரது உடலை மாற்றுதல் அது உடலை விடுதல் என்ற கேள்விக்கு நம்மள மாதிரி பிறப்பு இறப்பு கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் அவதரிக்கும் பொழுது ஒரு கருவில் இணைந்து விடுகின்றார் இல்லையா? சோ அதே மாதிரிதான் தேவகியினுடைய கருவில் வந்து அவர் இணையணும் போது 4 கைகளோட தான் அவர் வந்தார் நாராயண சுரூபத்துல. ஆனாலும் வந்து தேவகி தாயார் வந்து என்னுடைய பிள்ளை சாதாரண ஒரு மகனை போல வேண்டும் என்று கேட்டபொழுது அந்த 2 கைகளோட வந்து தாயின் கருவில் வந்து இணைந்தார். சோ அவருடைய பிறப்பும் அப்படியே, மறைவும் கூட வந்து அப்படித்தான். மறைதல் என்பது நம்மள மாதிரி வந்து இந்த ஜீவன் வந்து இந்த உடலை விட்டு சென்று மேலுலகத்தை நோக்கியோ இல்லை வந்து மீண்டும் பிறவி எடுப்பதற்காகவோ வந்து இல்லை. பகவானுடைய ரூபம் வந்து அத்வைதம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு மறைவது என்பது நம்மள மாதிரி கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதைதான் மேற்கோள் காட்டுகிறார்கள் வந்து ஆச்சாரியர்கள் அனைவருமே. ஜட உலக வழக்கங்களுக்கும் சட்டங்களுக்கும் ஏற்ப பகவானுடைய பிறவி எடுப்பதாகவும் உடலை விடுவதாகவும் காணப்படுகின்ற நம்மளுக்கு பார்க்கும் பொழுது அப்படிதான் அந்த இதுல வந்து நமக்கு தோன்றும். ஆனால் அவர்களுடைய பிறப்பும் வந்து தனி, அதாவது வெவ்வேறு, அதாவது தெய்வீகமான பிறப்பாக அமைக்கின்றது இல்லையா? சோ நம்மள மாதிரி கிடையாது அவருடைய அவதாரம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மரணமும் அப்படின்னா, மரணம் என்பது இந்த உடலுக்கு, நம்ம உயிர்வாழிகளுக்கு தான், பகவானுக்கு கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவருடைய லோகத்திற்கு செல்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களால் மட்டுமே இதை வந்து உணர முடியும். ஏனென்றால் அவர் தெய்வீக அம்சத்தை கொண்டவர், அவர் இந்த பௌதிக உடலை பெற்றவர் கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம இந்த பதத்திலிருந்து நம்ம ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் எடுத்துரையிலிருந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பகவானின் தூய பக்தர்கள் நிஜமான உண்மையை நன்கறிவர். சோ ஒரு ஆச்சாரியா குரு வந்து அவருடைய உணர்தலை வந்து அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். நாம அவர் மீது கொண்ட பக்தியால அவர் உரைப்பதை நாம அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் நாம வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் போன்ற சிறந்த ஆச்சாரியார்களின் கருத்துக்களையும் குறிப்புகளையும் பின்பற்றுவது மிக மிக அவசியம். அதுதான் நமக்கு வந்து பக்குவத்தை வந்து ஏற்படுத்தும். பகவத் பக்தர் அல்லாத மற்றவர்களுக்கு இத்தகைய ஆச்சாரியர்கள் உரைகளும் விளக்கங்களும் இலக்கண ஜாலமாக தோன்றக்கூடும். அது ஏதோ ஒரு
அதாவது ஒரு லிட்ரேச்சர் ரைட்டிங் மாதிரி தான் அவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏதோ கதை எழுதின மாதிரி நினைப்பாங்க. ஆனா உண்மையில் ஒரு ஆச்சாரியா குரு வந்து உண்மையை உணர்ந்திருப்பார். சோ அப்படி வந்து அந்த ஒரு நிமிடம் சோ அதாவது உரைகளும் விளக்கங்களும் ஒரு ஆச்சாரியா மற்றும் வந்து குரு வந்து அவருடைய விளக்கங்களை எல்லாம் வந்து நாம வந்து உள்ளபடி எடுத்துரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? ரொம்ப முக்கியமானது. அது எல்லாமே சீடப்பரம்பரை வாயிலாக வர வேண்டும். ஸோ ஒரு சீடப்பரம்பரை வாயிலாக வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே வந்து ஆத்தென்டிக்கா இருக்கும், அதாவது அங்கீகாரம் அடைந்ததாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஆச்சாரங்களின் விளக்கங்களை மிகவும் பொருத்தமானவையாக உள்ளன அப்படின்றத வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் மேற்கோள் காட்டி இந்த விளக்க உரையில் வந்து அற்புதமாக எடுத்துரைக்கின்றார். உபகதேஷு என்ற சொல்லும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது முதல் லைன்லே வருது இல்லையா, உபகதேஷு. விஷ்ணு மற்றும் போஜ குடும்பங்களை சேர்ந்த அனைவரும் நேரடியாக பகவானின் வசிப்பிடத்தை அடைந்தனர் இல்லையா? அவர்கள் முமுட்சுக்கள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை விட்டு பகவானுக்கு தொண்டு புரிந்தவர்கள் யாராயினும் பகவான் அவர்களுக்கு சுலபமாக மோட்சத்தை வழங்கி விடுகின்றார். அவர் வந்து ஒரு தூய பக்தி சேவைக்கு தானே வந்து ஒரு அவருக்கு வந்து சேவகனாகி விடுவதை மட்டும்தான் ரொம்பவுமே பரிசோதித்து கொடுக்கிறார் இல்லையா? ஏன்னா அவரே தாசனாக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுறது. அதனால பிரேம பக்தியை வந்து அவர் வந்து அவ்வளவு சாமானியமாக வந்து பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. ஆனா சுலபமாக வந்து மோட்சத்தை வழங்க வல்லவர் பகவான் வந்து இல்லையா? சோ பகவானோடு இருந்த அனைவருமே, அதாவது சகாக்களாக விஷ்ணு மற்றும் போஜ வம்சத்தினர் அனைவருமே பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தவர்கள் தான். அதனால் அவர்கள் மோட்சகதியை அடைந்த பிறகு எங்கே செல்வார்கள்? வைகுண்டம் கோலோகத்திற்கு தான் செல்வார்கள் இல்லையா? அங்கே அவர்கள் அடைந்தனர் என்பதை இங்க வந்து மேற்கோள் காட்டுகின்றார். மற்ற பக்தர்கள் பகவானின் வசிப்பிடத்தை நேரடியாக அடைவது கிடையாது. அதாவது நாம யாரை வணங்குகின்றோமோ அவருடைய திருத்தலத்தை நாம சேர்கின்றோம். இதுல எந்த டவுட்டுமே நம்ம வச்சுக்க வேண்டாம் இல்லையா? சோ நம்ம பித்ருக்களை வணங்கினால் பித்ருலோகத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? தேவர்களை வணங்கினால் தேவ உலகத்திற்கு செல்கின்றோம். சோ எந்த தேவதை வணங்குகின்றோமோ அந்த அதிதேவதையும் அவருடைய அந்த திருத்தலத்தை நாம் நாடுகின்றோம். ஆனால் எங்கே சென்றாலும் நாம திரும்பி இந்த பிரபஞ்சத்திற்கு வர வேண்டும். பகவானுடைய திருத்தலத்தை சென்றால் மட்டும்தான் நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வர மாட்டோம். இந்த கான்செப்டை கண்டிப்பா நாம புரிஞ்சு வச்சுக்கணும். ஏனென்றால் இது எல்லாமே இந்த அண்டத்திற்குள்ளதான் இருக்கின்றது. எல்லா உலகங்களுமே நாம வாழக்கூடிய அண்டத்திற்குள்ளதான் இருக்கின்றது. வைகுண்டம் கோலோகம் தான் வந்து இந்த அண்டத்திற்கு அப்பாற்பட்ட நிலை, பிரம்ம ஜோதியை கடந்து இருக்கின்றது என்பதை நாம பார்த்திருக்கின்றோம் இல்லையா? கோலோக சார்ட்ல அதே ரெஃபரன்ஸ் எல்லாமே வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரம் எழுதப்பட்டிருக்கின்றது. சோ அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தூய பக்தர்களுக்கு ஜட உலகை சேர்ந்த எந்த கிரகத்தின் ஐஸ்வர்யத்திலுமே கவர்ச்சி ஏற்படுறது கிடையாது இல்லையா? சொர்க்கத்துக்கு போகணும்ன்ற ஆசை கண்டிப்பாக, பகவானை சேவித்த பிறகு நமக்கு சொர்க்கலோகத்திற்கு போகணும்னு நினைப்பு இருக்கா? கண்டிப்பா இருக்காது இல்லையா? பகவானின் திரு பாதங்களை தஞ்சமடைந்தால் போதும் அப்படின்ற அந்த உணர்வு மட்டும்தான் நமக்கு இருக்கும் இல்லையா? சோ அந்த அவருடைய பாதங்கள் எங்கே? நாம வந்து வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்லக்கூடிய நிலைதான். அங்கேதான் நம்ம வந்து அவருடைய பாதங்களை சேருகின்றோம் என்று அர்த்தம். அவருக்கு நித்திய தொண்டு புரிவதற்கான வாய்ப்பையும் நாம அங்கேதான் பெறுகின்றோம். சில சமயங்களில் பகவானின் உலகத்திற்கு உயர்த்தப்படும் பக்தர்களுக்கு உயர் கிரகங்களின் ஐஸ்வர்யங்கள் சிறிதளவு கவர்ச்சி அதெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு, இப்போ நம்ம கூட எங்கேயாவது போனா, சோ இப்ப பூரி ஜெகநாத்துக்கு போனப்போ அங்கே அந்த ஆர்கிடெக்சரல் வியூ இல்லையா, சூரியனார் கோயில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விருப்பப்பட்டாங்க. ஸோ இவந்தோ அந்த அது வந்து இந்த ப்ரோக்ராம்லேயே இல்லைன்னாலும் நம்ம பிரபுஜி என்என்டி பிரபுஜி வந்து காலையில அந்த சூரிய உதயமாகக்கூடிய அந்த 5 மணிக்கே அங்க இருக்கிற மாதிரி 4 மணிக்கெல்லாம் கிளம்பி சென்றார்கள் ஆக்சுவலி இல்லையா? ஆர்கிடெக்சரல் வியூ பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஐஸ்வர்யங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு சில பேருக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு கூட வந்து இருக்கக்கூடிய நிலை வரும்பொழுது அவர்கள் பூர்ணத்துவ நிலையை நோக்கி செல்லும் பொழுது தெரிந்து கொள்ளும் ஆவலினால் உயர் கிரகங்கள் செல்ல சிறப்பை காண அவர்கள் ஆசைப்படுகின்றனர். ஆனால்
விஷ்ணிகள் வந்து அந்த மாதிரி கிடையாது இல்லையா? எவ்வித கவர்ச்சியும் இந்த பிரபஞ்சத்தில் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் நேரடியாக பகவானுடைய திருநாட்டிற்கு அனுப்பப்பட்டனர் என்று இந்த பதத்தினுடைய விளக்க உரையிலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். அமரகோஷ அதாவது அகராதியின் படி ஆக்ருதி என்ற சொல்லை சைகை அப்படின்னாக்கா, சைகைன்னா நம்ம வந்து அதாவது நம்ம நார்மலா நம்ம சைகை என்ற சொல்லு நம்ம சொல்றோம் இல்லையா, அதேதான் என்ற பொருளை வந்து குறிக்கும் என்று சில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிடுகின்றார். தம் மறைவுக்கு பின் உத்தவர் வந்து சைகை அப்படின்னா டைரக்ஷன் இல்லையா? சோ சைகை காட்டுறோம் அப்படின்றோம் இல்லையா? சோ யூ ஹாவ் டு இப்படி போ அப்படி போன்னு நம்ம சைகையால சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் பகவான் நீ அங்கே செல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் வந்து பத்ரிகாசிரமத்தை சென்று அங்கே வந்து திருத்தொண்டு புரிந்து வந்து பகவானுடைய திருநாட்டை மோட்சத்தை வழங்கி விட்டார் அவருக்கு. ஆனால் அங்கே அந்த திருத்தொண்டு புரிஞ்சிட்டு தான் அவர் வரணும்ன்ற அந்த இதை வந்து முதலிலே பகவான் வந்து உத்தவருக்கு எடுத்துரைத்தார். சோ நீ பத்ரிகாசிரமத்துக்கு போகணும்ன்றத வந்து பத்ரிகாசிரமத்துக்கு செல்ல வேண்டும் என்ற உத்தரவை அதிக விசுவாசத்துடன் வந்து யார் நிறைவேற்றினார்? வந்து உத்தவர். மண்ணுலகில் இருந்து பகவான் மறைந்து விட்ட பின்னரும் உத்தவர் இங்கேயே தனித்து இருந்ததற்கு இதுதான் காரணம். அவர் எதற்கு இந்த பிரபஞ்சத்தில் இருந்தார் என்றால் பகவானுடைய உத்தரவை ஏற்று இல்லையா, அதை ஏற்று அவர் நடந்தார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மாதாஜி ஒரு டவுட், அப்ப அவர் சிரஞ்சீவியா மாதாஜி? யாரு? உத்தவர் இல்ல மாதாஜி, அவர் அங்கே சேவை புரிந்து அவருடைய காலம் முடியணும் இல்லையா? ஒருத்தருக்கும் ஒரு காலம் இருக்கின்றது. எஸ், அவர் முடிஞ்சு அவருடைய அந்த பத்ரிகாசிரமத்துல அவருடைய சேவை புரிந்து அங்கிருந்து வந்து மீண்டும் வந்து அவர் வந்து வைகுண்டத்தை அடைந்தார். இங்க இருக்கும் பொழுது அவருக்கு மோட்சத்தை நம்ம முன்னாடி படிச்சோம், இந்த பதத்திலுங்களே வருது இல்லையா, உனக்கு மோட்சத்தை நான் வழங்கியிருக்கின்றேன் என்றதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து சொல்கின்றார் உத்தவருக்கு. ஆனால் நீ வந்து இங்கிருந்து பத்ரிகாசிரமத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்றத சொல்லுவார். உத்தவர் அப்ப அழுவார் இல்லையா, உங்களை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். அதை வந்து அவர் முன்னாடி வந்த பதங்கள்ல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அவருடைய பிரிவை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதை வந்து அவர் சொல்கின்றார். சோ அதனால அவருடைய டைரக்ஷன் நீ போ இப்படி, சைகை அதாவது சைகை என்றால் நீ இப்படி போ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது பாதையை வந்து சொல்கின்றார். சோ பத்ரிகாசிரமத்திற்கு சென்று அங்கே திருத்தொண்டு புரிந்து வந்து பகவானிடத்தில் வந்து சேர்கின்றார் உத்தவர். சோ இதுதான் காரணம். அவர் இங்கே தனித்திருந்ததுக்கான காரணம், எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு இல்லையா? சோ ஒருவர் இந்த செயலை செய்ய வேண்டும் என்று பகவான் எதை நினைக்கிறார், இதுல இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நாம எக்காரியத்தை எவ்விதமாக ஆற்ற வேண்டும், இந்த பக்தியை கூட வந்து நாம இந்த மாதிரி ஆற்ற வேண்டும் என்பது ஒவ்வொருத்தருடைய பக்தி ப்ராசஸ் காமன் தான். ஆனா அவரவர்கள் ஏற்றும் விதம் வந்து கண்டிப்பா சிறிது டீவியேஷன்ஸ் இருக்கத்தான் செய்யும் இல்லையா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம் எல்லாமே வந்து டிஃபரெண்டா தான் இருக்கும் கொஞ்சமா. ஆனா அவர்களுடைய மனதை அவர்கள் எவ்வாறு பகவானிடத்தில் லயித்திருக்கின்றார்கள், எந்த விதத்தில் அவர்கள் என்ன சேவை செய்யணும்ன்றது எல்லாமே மனசுல ஏற்படும் பொழுது அதற்கான அருளையும் வந்து பகவான் வந்து கொடுக்கிறார் இல்லையா? சோ அதனால உத்தவருக்கு வந்து இன்னும் சேவை புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து பகவான் கொடுத்தார். சோ பத்ரிகாசிரம் சென்று அங்கே வந்து நீ திருத்தொண்டு புரிந்து நீ என்னிடம் வந்து சேர் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு போறார். சோ அதேதான் வந்து உத்தவரும் ஏற்றுக்கொண்டு நடந்தார் என்று இந்த பதத்துல வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் அழகாக விளக்கியிருக்கின்றார். எஸ் பத்மா மாதாஜி, நீங்க வாசிங்க. ஸ்ரீ சுகா உவாச்ச பிரம்ம சாபாபதேசேன காலேன மோக வாஞ்சிதஹ சம்ஹ்ருத்ய ஸ்வகுலம் சபீதம் தக்ஷயன் தேகம் அச்சிந்தயத். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ சுக உவாச்ச பிரம்ம சாபபதேசேன காலேனோ மோக வாஞ்சிதஹ சம்ஹ்ருத்ய ஸ்வகுலம் சபீதம் தக்ஷயன் தேகம் அச்சிந்தயத். ஸ்ரீ சுக உவாச்ச சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பிரம்ம சாப பிராமணர்களின் சாபம், அபதேசேன சாக்குப்போக்கினால், இத்தகைய ஒரு காட்சியினால், காலேன நித்திய காலத்தினால், அமோக உண்மையான வாஞ்சித அவ்வாறு ஆசைப்படுபவன், சம்ஹிருதியா முடித்து, ஸ்வகுலம் சொந்த குடும்பத்தை, சபீதம் எண்ணற்ற, தக்ஷியன் விட்டபின், தேகம் பிரபஞ்ச ரூபத்தை, அசிந்திய தமக்குள் சிந்தித்தார். மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி பதிலளித்தார், அன்புள்ள அரசே, பிராமணர்களின் சாபம் ஒரு சாக்குப்போக்கு மட்டுமே. ஆனால் பகவானின் உன்னதமான விருப்பம்தான் நிஜ உண்மையாகும். பகவான் எண்ணற்ற
தமது குடும்ப அங்கத்தினர்களை அனுப்பிய பிறகு தாமும் இந்த மண்ணுலகிலிருந்து மறைந்துவிட விரும்பினார். எனவே தமக்குள் அவர் பின்வருமாறு சிந்தித்தார். பொருளுரை: இப்பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உடலை விடுவது தொடர்பாக உபயோகிக்கப்பட்டுள்ள தியக்ஷயன் எனும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். பகவான் நித்திய வாழ்வும் அறிவும் ஆனந்தமும் உடையவர் என்பதால் அவருக்கும் அவரது உடலுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. அப்படியானால் உடலை விடுவதும் உலக காட்சியிலிருந்து மறைவதும் எப்படி சாத்தியமாகும்? பகவானுடைய மறைவின் புதிரை பற்றிய விஷயத்தில் பக்தர் அற்றவர்களான மாயாவாதிகளுக்கிடையில் பெரும் வாக்குவாதம் இருந்து வருகிறது. குறைமதியாளர்களான அவர்களது சந்தேகங்கள் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியால் அவரது கிருஷ்ண சந்தர்ப்பம் என்னும் நூலில் மிகவும் தெளிவாக தீர்த்து வைக்கப்பட்டுள்ளன. பிரம்ம சம்ஹிதையின்படி பகவானுக்கு பல உருவங்கள் உள்ளன. பகவானுக்கு எண்ணற்ற உருவங்கள் உள்ளன என்றும் ஜீவராசிகளின் பார்வையில் அவர் தோன்றும் பொழுது இத்தகைய எல்லா உருவங்களும் அவருடன் இணைந்து விடுகின்றன என்றும் அது குறிப்பிடுகிறது. அழிவற்ற இவ்வெல்லா ரூபங்களும் ஒருவருமிருக்க குருட்சேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் முன் காட்டப்பட்டது போன்ற அவரது பிரபஞ்ச ரூபமும் அவருக்கு உண்டு. இப்பதத்தில் சஃபீதம் என்ற சொல்லும் உபயோகிக்கப்பட்டுள்ளது. பகவான் விராட் ரூபம் என்று அழைக்கப்படும் அவரது பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபத்தை விட்டார். அவரது ஆதியான ரூபத்தை அல்ல என்பதையே இது சுட்டி காட்டுகிறது. ஏனெனில் அவரது சத் சித் ஆனந்த ரூபத்தை அவர் மாற்றிக்கொள்வது சாத்தியமல்ல. இச்சாதாரண விஷயத்தை பகவானின் எவ்வித பக்தி தொண்டையும் செய்யாத பக்தர் அற்றவர்கள் இச்சாதாரண உண்மையை புரிந்து கொள்வதில்லை, அல்லது வேண்டுமென்றே அவரது உன்னத உடலின் நித்தியத்தன்மையை மறுக்கின்றனர். குறையுடைய ஜீவராசிகளிடம் உள்ள ஏமாற்றும் தன்மையே இதற்கு காரணம். வெவ்வேறு ஆலயங்களில் பக்தர்களால் வழிபடப்படும் பகவானின் உன்னத வடிவங்களுக்கும் பகவானுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை உண்மையாக இன்றும் நடைமுறை அனுபவத்தில் நம்மால் காண முடிகிறது. பகவானுடைய அந்தரங்க சக்தியின் நினைத்தற்கரிய இச்செயல் பகவத்கீதையில் 7.25 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. நாகம் பிரகாஷ சர்வசிய யோகமாயா சமாவிருத்தக. எல்லோரிடமும் தம்மை வெளிப்படுத்தாத உரிமை பகவானுக்கு உண்டு. பத்ம புராணம் கூறுகிறது, அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதீன பசே கிராஹியம் இன்றிய. பகவானின் பெயரையும் உருவையும் பௌதிக புலன்களால் உணர்ந்தறிய முடியாது. ஆனால் பௌதீக மக்களின் பார்வையில் தோன்றும் பொழுது அவர் விராட் ரூப வடிவத்தை ஏற்கிறார். இது ஓர் அதிகப்படியான பௌதிக தோற்றமாகும். பகவான் அவரது விராட் ரூபத்தை விடும் பொழுது அவரது நித்திய ரூபம் மாற்றமடைவதில்லை. 5வது காண்டத்தில் பகவான் எப்படி வெவ்வேறு கிரகங்களில் உள்ள அவரது வெவ்வேறு ரூபங்களில் வழிபடப்படுகிறார் என்பதையும் இந்த மண்ணுலகில் உள்ள வெவ்வேறு ஆலயங்களில் எப்படி வழிபடப்படுகிறார் என்பதையும் நாம் காண்போம். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியும் ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரரும் வேத இலக்கியங்களின் பல ஆதாரபூர்வமான கருத்துக்களை மேற்கோள் காட்டி பகவானின் மறைவை பற்றிய இச்சம்பவத்தை தங்களுடைய விளக்க உரைகளில் தெளிவாக விளக்கியுள்ளனர். இப்புத்தகத்தின் அளவை அதிகப்படுத்துவதை தவிர்ப்பதற்காக வேண்டுமென்றே அவைகளையெல்லாம் இங்கு நாம் சேர்த்து கொள்ளவில்லை. மேலே மேற்கோள் காட்டியிருப்பது போல் பகவத்கீதையில் இவ்விஷயம் முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தம்மை வெளிப்படுத்த உரிமை பகவானுக்கு உண்டு. அன்பும் பக்தியும் அற்ற பக்தர் அல்லாதவர்களின் காட்சிக்கு புலப்படாதவாறு பகவான் தம்மை எப்பொழுதும் மறைத்து வைத்துள்ளார். இவ்வாறாக பகவான் அவர்களை தம்மிடமிருந்து இன்றும் தூரமாக தள்ளி வைக்கிறார். பிரம்மா ஷீரத சாயி விஷ்ணுவின் முன் சென்று
அவதரிக்கும்படி பிரார்த்தனை செய்ததால் பகவான் தோன்றினார். எனவே பகவான் தோன்றிய பொழுது விஷ்ணுவின் மற்ற எல்லா உருவங்களும் கூட அவருடன் இணைந்து கொண்டன. அவரது நோக்கம் நிறைவேறியதும் அவர்கள் அனைவரும் இயல்பான முறையில் அவரிடமிருந்து தனித்தனியாக பிரிந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது அழகான விளக்கம். இன்னும் டெப்தா நம்ம 5வது கேண்டோல படிப்போன்றத இந்த இடத்துல பிரபுபாதர் அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார். சோ அத மறுபடியும் இந்த இடத்துல போட்டா இது ஒரு ரிடண்டன்சி மாதிரி தான், அதாவது டூப்ளிகேஷன் இல்லையா? அதனால அந்த இடத்துலயே அதை பத்தி நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். ஸோ பகவான் இப்ப இந்த பிரபஞ்சத்தில் இறங்கி வருகின்றார் என்றால் ஐ திங்க் ஒரு முறை ராதிகா மாதாஜி கூட சொன்னாங்க இல்லையா? அதாவது வைபவ பிரகாசம் அந்த இதுல இருந்து தான் ஒரிஜினல், அதாவது கிருஷ்ண பரமாத்மா ஷியாம் சுந்தர் ரூபம் அந்த இடத்துலதான் இருக்கு. ஸ்வயம் பிரகாஷா வைகுண்டம், அதாவது கோலோகத்துல தான் இருக்கார் அப்படிங்கறது இந்த இடத்துல வரும்பொழுது இந்த மகாவிஷ்ணுனுடைய சொரூபம், அதாவது பரமாத்மாவா இருக்கக்கூடிய ஷீரோத கஷாய் விஷ்ணுவும் அந்த இடத்துல எல்லா அவதாரங்களும் ஒன்று நோக்கி, அதாவது ஒன்று கலந்ததுதான் கிருஷ்ணருடைய அவதாரமாக இந்த இடத்துல வருது. அநேக அம்சங்களை கொண்டவர் இல்லையா? சோ கருணை உள்ளம் கொண்டவர், கோபியர்களோட அதாவது ராசலீலை புரிந்தவர், கோவர்தனகிரியை புரிந்தவர் வேறு கிருஷ்ணர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்சம் வெறும் கிருஷ்ண அம்சம் தான். ஆனால் பூதனை மற்றும் அநேக அசுரர்களை எல்லாம் வளைத்தது எல்லாமே மகாவிஷ்ணுனுடைய அம்சம், அதாவது ஷீரோத கஷாய் விஷ்ணு. சோ அவர் ஒரே ஒரு ரூபம் கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது அவரில் இருக்கக்கூடிய அநேக ரூபங்கள் எல்லாம் அந்த திருவுடலை நீத்து அவரவர்களுடைய இடங்களுக்கு சென்று சேர்ந்து விடுகின்றனர். சோ இந்த விளக்கத்தை நாம இன்னும் டெப்தா பின்னாடி வரக்கூடிய 5வது கேண்டோல படிக்க போறோம் என்பதையும் பிரபுபாதர் அவர்கள் இந்த விளக்க உரையில அற்புதமாக கொடுத்திருக்கார். சோ இப்ப அவருடைய மறைவு எப்படிப்பட்டது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். தோற்றமும் எவ்வாறு தோற்றம் என்பதும் நாம தெரிந்து கொண்டு வருகின்றோம். அதே மாதிரி மறைவும் என்பது இந்த பிரபஞ்சத்திலிருந்து அவர் மறைகின்றார். இவன் ராமபிரான் கூட அப்படிதான் மறைந்தார் என்பதும் நாம படிக்கிறோம் இல்லையா? நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு ஏற்படக்கூடிய மரணம் போன்றது கிடையாது அவர்களது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் வேறு, நாம வேறு. ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் எல்லாமே அணு ஆத்மா. அவர் ஆற்றலில் சர்வ வல்லமை படைத்தவர் அவர் இல்லையா? சோ ஆற்றலில் நம்ம அளவிட முடியாத நிலையை கொண்டவர். அவரோட நாம் என்னைக்குமே கம்பேரிசன் செய்ய முடியாது. வெறுமனே குவாலிட்டி, அதாவது நித்திய தன்மையில் மட்டும்தான் நம்ம ஆத்மா எப்பொழுதும் நித்தியமானது. பகவான் எவ்வாறு நித்தியமானவரோ நம்ம ஆத்மாவும் நித்தியமானது. அது ஒண்ணுதான் நம்ம ஒத்த தன்மை உடையவர்கள். வேற எல்லாமே நமக்கும் பகவானுக்கு வெவ்வேறு நிலைகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவரை நம்மோட கம்பேரிசன் பண்றது நமக்கு இருக்கக்கூடிய குறையுடைய புலனால் நாம புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் தான் இல்லையா? சோ 4 விதமான குறைகள் இல்லையா நமக்கு? அதாவது மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள் நமக்கு, அதே மாதிரி ஏமாற்றும் தன்மையை கொண்டவர்கள் நாம, குறையுடைய புலன்களோடு பிறந்தவர்கள், தவறுகள் செய்வதற்கு நம்ம கண்டிப்பா we are prone to do mistakes இல்லையா? சோ தவறுகள் எப்பொழுதுமே நாம செய்து கொண்டே இருக்கக்கூடிய அத்தகைய தன்மை, அதுதான் இந்த இயற்கையினுடைய நியதியும் கூட. ஆனால் இந்த குறைகளோடு இருக்கக்கூடிய நாம எவ்வாறு பரம்பொருளை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை நம்ம பெற்றிருப்போம். பக்தி செய்தால் மட்டும்தான், அதுவும் அனன்ய பக்தி செய்தால் மட்டும்தான் நம்ம பகவானை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். நிஜமா புரிஞ்சுக்கணும்னாக்கா நாம அனன்ய பக்தியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ அனன்ய பக்தி என்பது என்ன? எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா? சோ அந்த 5 விதமான, அதாவது ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லையா? ஒன்று சாந்த, சாக்கிய, அப்புறம் தாஷ்ய, வாத்சல்ய மற்றும் மாதுரிய. சோ எந்த பாவத்தில் நாம பகவானை நேசிக்கின்றோமோ பகவானும் தன்னை பற்றியான உண்மையை நமக்கு வழங்குகின்றார். இது அவரவர்களுடைய முயற்சி. நாம முயற்சி செய்தால்தான் அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். பகவானும் தன்னுடைய தரிசனத்தை கொடுப்பார். இப்ப நாம கூட நாம ஜபங்கள் செய்கின்றோம், பகவானுடைய திருப்பாதங்களை மனதில் நினைத்து கொண்டு செய்கின்றோம். ஆனா நமக்கு அந்த பிம்பம் தெரியாது. அவராக தரிசனம் கொடுக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் நாம அவருடைய திரு தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியும், அவர் பாதங்களை நம்ம தரிசிக்க முடியும் இல்லையா? சோ அது நமக்கு இன்னும் பக்தி பாதையில நாம் இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் வேரூன்றி செல்லவில்லை என்பதை அது உணர்த்துகின்றது. இன்னும் பக்குவம் அடையறதுக்கு நிறைய இருக்குன்றதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ அவருடைய தோற்றமும் மறைவும் நம்ம சாதாரண மனிதர்களை போல நினைக்க கூடாது. சோ அவர்கள் நாத்திகத்தன்மை உடையவர்களுக்கு ஒத்த தன்மையோட நாம
அவருடைய மரணம் நம்முடைய மரணம் ஒன்று போல நினைப்பது அதற்கு தான் ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ மூடர்களால் தான் வந்து அந்த மாதிரியான நிலையில வந்து உணர்த்த முடியும். ஆனால் பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானை அவ்வாறு நினைக்க மாட்டார்கள். சில சுகதேவ் கோஸ்வாமி சொல்கின்றார், பிரம்ம சாபாபதே தேசேன காலேன மோக வாஞ்சிதக சம்ஹ்ருத்ய சவகுலம் ஸ்வகுலம் சபீதம் தக்ஷயன் தேஹே அச்சிந்தய. தக்ஷயன் என்பதையும் வந்து இந்த இடத்துல வந்து தக்ஷயன் என்ற சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ சுக உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பிரம்மசாப பிராமணர்களின் சாபத்தினால்தான் விஷ்ணு குலம் மற்றும் போஜ குலம் எல்லாருமே அழிந்தனர் என்று நம்ம நினைக்கலாம். ஆனா உண்மையில் அது கிடையாது. எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? காரணமின்றி ஒரு செயலும் இந்த பிரபஞ்சத்தில் நடக்காது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் பகவானுடைய ஏற்பாடு இல்லையா? தன்னுடைய சகாக்கள் எல்லாம் தன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்பதற்காக அந்த சாபத்தையும் வந்து அவர்கள் பெற்று இந்த பிரபஞ்சத்தில் இருந்து அவர்கள் மறையவும் செய்கின்றார்கள் இல்லையா? சோ அபதேசேன, அதாவது சாக்கு போக்கினால், அது ஒரு காரணமாக நம்ம கருதுகின்றோம். ஆனால் உண்மையிலே வேறு காரணம் என்னன்னா, பகவான் அனைவரும் தன்னுடைய உலகத்திற்கு வந்து சேரணும் என்று நினைத்ததால் அதற்கு ஒரு காரணத்தை ஏற்படுத்தி தானும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்ல வேண்டும். லீலை வந்த கிருஷ்ணலீலை முடிந்து விட்டது, நோக்கம் முடிந்தாயிற்று, தர்மத்தையும் சாபித்தாயிற்று. யுதிஷ்டிரம் வந்து அரசாண்டு கொண்டிருக்கின்றார் இந்த ஜெகத்தையே. 32 ஆண்டுகள் வந்து யுதிஷ்டிரர், அதாவது தர்மமாக அவரை மாறி ஆட்சி புரிந்தவர் யாரும் இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது இல்லையா? சோ அபதேசேன, சாக்கு போக்கினால், இத்தகைய ஒரு காட்சியினால், காலேன நித்திய காலத்தினால், அமோக உண்மையான, வாஞ்சித அவ்வாறு ஆசைப்படுபவன், சம்ஹ்ருதயா முடித்து, ஸ்வகுலம் சொந்த குடும்பத்தை, சபீதம் எண்ணற்ற, தக்ஷயன் விட்ட பெண், தேஹே பிரபஞ்ச ரூபத்தை, அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு அவர் வரும்பொழுது ஒரு ரூபத்தை ஏற்கின்றார், அது விராட் ஸ்வரூபத்தினுடைய அம்சமும் கூட அப்படிங்கிறதை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. அச்சிந்தியே தமக்குள் சிந்தித்தார். அதாவது சுகதேவ் கோஸ்வாமி பதிலளிக்கின்றார் பரீட்சித் மகாராஜருடைய கேள்விக்கு இல்லையா? சோ பிராமணர்களின் சாபம் ஒரு சாக்குதான், ஒரு காரணம் தான். அதாவது அவர் செல்வதற்கான ஒரு காரணம், அவ்வளவே தவிர அது உண்மை அல்ல. இதெல்லாம் பகவானுடைய ஏற்பாடு இல்லையா? அவருடைய உன்னதமான விருப்பம் தான் நிஜ உண்மையாகும் இல்லையா? அதாவது நிஜமான, அதாவது நிஜ என்றால் ஒண்ணுதான், உண்மையான்ற ஒண்ணுதான், அதாவது உண்மையாகும். அதுதான் வந்து அதாவது அவருடைய ஏற்பாடு தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் எண்ணற்ற தனது குடும்ப அங்கத்தினர்களை அனுப்பிய பிறகு இல்லையா, இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் இருந்து கஷ்டப்படணும் இல்லையா இனிமே. சோ அதனால அவர்களுக்கான காலகட்டமும் வந்த பிறகு அவங்களையும் வந்து மேலுலகத்திற்கு அனுப்பிட்டு தான் அவரும் வந்து கிளம்பினார். சோ பிறகு தாமும் இந்த மண்ணுலகத்திலிருந்து மறைந்து விட விரும்பினார் பகவான். எனவே தமக்குள் அவர் பின்வருமாறு சிந்தித்தார் என்பது இந்த இடத்துல சுகதேவ கோஸ்வாமி வந்து எடுத்துரைக்கின்றார். இப்பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உடலை விடுவது தொடர்பாக உபயோகிக்கப்பட்டுள்ள தக்ஷயன் என சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும் இல்லையா? பகவான் நித்திய வாழ்வு, அறிவும் ஆனந்தம், இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஹலாதினி, சந்தினி மற்றும் சம்வித் இல்லையா? சம்வித் என்பது வாழ்வு, அறிவு என்பது அதாவது ஹலாதினி, சாந்தினி அறிவு என்பது சாந்தினி, மேலும் வந்து ஹலாதினி என்பது அந்த பேரானந்தம் இல்லையா? இந்த ரூபம் மூன்றுமே வந்து நம்ம படிச்சுதான் இருக்கோம். உடையவர், அதாவது பகவானுடைய யோகமாயினுடைய 1/4 பங்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கு இல்லையா? சோ யோகமாயனுடைய 3/4 பங்கு மேல் உலகத்துல இருக்கு. அந்த அந்தரங்க சக்தியினுடைய 1/4 பங்குல இந்த 3 பிரிவுகள் இல்லையா? சந்தினி, ஹலாதினி மற்றும் சம்வித். இந்த வாழ்வு என்பது சம்வித், மற்றும் வந்து அறிவு என்பது அதாவது சாந்தினி, மற்றும் வந்து ஹலாதினி என்பது பேரானந்தத்தை பற்றி சொல்வது இல்லையா? சோ இந்த 3 நிலைகளை வந்து அவர் பார்க்கின்றார். அவரது உடலுக்கும் எவ்வித வேறுபாடும் கிடையாது, அவருக்கும் அவருடைய உடலுக்கும் எந்த அவர் ஹலாதினி ரூபம் இல்லையா? சோ அப்படியானால் சச்சிதானந்த ரூபமும் அதேதான். சோ சச்சித் ஆனந்தமய நிலை அவரது. அப்படியானால் உடலை விடுவதும் உலக காட்சியிலிருந்து மறைவதும் எப்படி சாத்தியமாகும்? பகவானுடைய மறைவின் புதிரை பற்றிய விஷயத்தில் பக்தர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் டிவோட்டிஸ், பக்தர் அற்றவர்களும் மற்றும் சரி மாயாவத பிலாசபி, அதாவது பகவான் வெறுமனே அரூபம் என்று நினைப்பவர்கள் எல்லாமே அவர்களுடைய வாக்குவாதங்களே வேறு விதமாக தான் இருக்கும் இல்லையா? சோ இன்று வரைக்கும் அது இருந்து வருகின்றது என்று நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இங்கே மேற்கோள் காட்டுகின்றார். சோ அது எல்லாமே வித் லெஸ் இன்டெலிஜென்ஸ்ல வந்து வர்றதுதான்.
இல்லையா? ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியால் அவரது கிருஷ்ண சந்தர்ப்பம் என்ற நூல்ல வந்து இன்னும் அழகாக வியாக்கியானங்கள் எழுதியிருப்பதாக இந்த இடத்துல வந்து பிரபுபாத் அவர்கள் வந்து மேற்கோள் காட்டுகின்றார். சோ பிரம்ம சமீதையின் படி கூட பகவான் பல உருவங்கள், அனந்த ரூபம் உடையவர் இல்லையா? எல்லையற்ற ரூபங்களை கொண்டவர் தான் பகவான். சோ இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது சில ரூபங்கள் எல்லாம் மிங்கல் ஆயிடும், அதோட இணைந்து விடுகின்றது இல்லையா? இணைந்துதான், அதாவது அம்சங்கள். சோ மகாவிஷ்ணு தான், அதாவது பனிஷ்மெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு சொரூபத்துல. கிருஷ்ண ரூபத்துல வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது, அவர் வந்து பனிஷ் பண்றது கிடையாது, அவர் வெறும் அன்பு மட்டும்தான் பாராட்டுகின்றார். சோ அதனால ஒவ்வொரு ரூபத்திற்கும் ஒரு குவாலிட்டி உண்டு இல்லையா? அவை அனைத்தும் இணைந்ததுதான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பகவானுடைய தோற்றம். விராட் ரூபமும் நாம் அந்த விதத்தில் தான் பார்க்கின்றோம் இல்லையா? சோ பகவானுக்கு எண்ணற்ற உருவங்கள் உள்ளது என்றும் ஜீவராசிகளின் பார்வையில் அவர் தோன்றும் பொழுது இத்தகைய எல்லா உருவங்களும் அவருடன் இணைந்து விடுகின்றன. சோ மர்ஜ் இல்லையா? மர்ஜ் ஆயிடுறது என்று குறிப்பிடப்படுகின்றது. கிருஷ்ண சந்தர்ப்பத்துல வந்து ஜீவ கோஸ்வாமி அவர்கள் அவர் அழகாக இதை பற்றி விளக்கணம் கொடுத்திருக்காரு. சோ அழிவற்ற எல்லா ரூபங்களும் ஒரு புறம் இருக்க, குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் முன் காட்டப்பட்டது போன்ற அவரது பிரபஞ்ச ரூபம், விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டினார் இல்லையா? அதுவும் அவருக்கு உண்டு இல்லையா? இந்த ரூபம்தான் கிடையாது பகவானது. சோ அந்த மாதிரி அனைத்து ரூபத்திலுமே இருக்கக்கூடியவர் தான் அவர். இப்பதத்தில் சபீதம் என்னும் சொல் வந்து உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது இல்லையா? சபீதம் என்ற சொல் என்ன சொல்கின்றது இந்த இடத்துல? சபீதம், அதாவது சபீதம் என்னக்கூடிய சொல் கவுண்ட்லெஸ், எண்ணற்ற. சபீதம் எண்ணற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத இல்லையா? கவுண்ட்லெஸ். சோ சொல்ல பகவான் விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான். எல்லா தேவர்களும் அவருடைய 30 கோடி தேவர்களும் வந்து அவருடைய ரூபத்துல தான் இருக்காங்க இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எண்ணற்ற, அதாவது 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள் அனைத்தும் பகவானுடைய சொரூபத்துல தான் இருக்காங்க. சோ அப்படி எண்ணற்ற நிலைகளை கொண்டவர் தான் பகவான் இல்லையா? அவரது பிரம்மாண்ட பிரபஞ்ச ரூபத்தை விட்டார், அவரது ஆதியான நித்திய ரூபத்தை அல்ல. எப்பொழுதுமே அந்த நித்திய ரூபம் வந்து போகவே போகாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா என்பதை இது சுட்டி காட்டுகின்றது. ஏனென்றால் அது வந்து சச்சித் ஆனந்த நிலை இல்லையா? சத் என்பது உண்மை, சித் என்பது ஞானம், மற்றும் வந்து ஆனந்தம் என்பது பேரானந்தத்தை பற்றி சொல்வது. அதை மாற்றிக்கொள்வது என்பது சாத்தியமானதே கிடையாது. அந்த நிலையில் வந்து பகவான் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்வதும் கிடையாது. இச்சாதாரண விஷயத்தை பகவானின் எவ்வித பக்தி தொண்டையும் செய்யாத பக்தரற்றவர்கள் வந்து உண்மையாக புரிந்து கொள்வதே கிடையாது. இதனுடைய உண்மை பேக்ரவுண்ட் ஸ்டோரி எதுவுமே அவங்களுக்கு தெரியறதில்ல. அவர் வெறுமனே நம்மள மாதிரி ஒரு ரூபம் மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த ரூபத்துக்குள்ள அநேக ரூபங்களும் வந்து கலந்திருக்கின்றதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவருடைய மறைவு ஏற்படும் பொழுது அந்தந்த ரூபம் அந்த ரூபத்திலிருந்து வெளியேறி அந்தந்த ஸ்தலங்களுக்கு சென்று சேர்ந்து விடுகின்றது. அவரது உன்னத உடலின் நித்திய தன்மையை மறுக்கின்றனர். குறையோட ஜீவராசிகளில் உள்ள ஏமாற்றும் தன்மையே இதற்கு காரணம் இல்லையா? சீட்டிங் ப்ரொபென்சிட்டி தான் இதற்கு காரணம். ஏனென்றால் அவர்கள் அனைத்துமே பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லையா? சிலது அனுமான் பிரமாணத்தில் அவர்களுடைய உணர்தலை வந்து மேற்கொள்கிறார்கள். அதே வந்து சப்த பிரமாணத்தில் இது செல்லக்கூடியவர்கள் அதை வந்து கண்டிப்பாக எது உண்மை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை அவர்கள் அடைகிறார்கள். வெவ்வேறு ஆலயங்களில், அனைத்து ஆலயங்களிலுமே வெவ்வேறு ரூபங்கள்ல தான் பகவான் இருக்கார் இல்லையா? திருப்பதியில ஒரு ரூபத்துல இருக்கார், ஸ்ரீரங்கத்துல ஒரு ரூபத்துல இருக்கார். அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலையும் பகவான் வெவ்வேறு ரூபங்களில் தான் இருக்கார் இல்லையா? எல்லாமே வந்து அந்த இடத்திலும் பகவான் இருக்கார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் அவருடைய ரூபமும் வந்து வேறு அல்ல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலுமே அவர் இருக்கின்றார் என்பதை நாம இந்த பதத்தினுடைய விளக்க உரையில வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவானுக்கு எவ்வித வேறுபாடுமே கிடையாது இல்லையா? எந்த ரூபமே, இப்ப வந்து திருப்பதி பெருமாள் இருக்கக்கூடிய நிலை அது வேற, அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல வந்து ரங்கநாதனாக படுத்து கொண்டிருக்கின்றார் இல்லையா பகவான்? சோ அது வேறு. சோ அப்படின்னு நம்ம ரூபங்கள் வேறு வேறு ஆகியிருந்தாலும் அனைத்திலும் அவர் இருக்கின்றார் என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக இன்றும் நடைமுறை அனுபவத்தில் நம்மால் காணும் அங்கே நடக்கக்கூடிய விசேஷங்கள் சிலது எல்லாமே அங்கே அந்த பூஜை புனஸ்காரங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆச்சாரியார்கள் மற்றும் குருமார்கள் எல்லாருமே அதை உணர்ந்தவர்கள். பகவான் அந்த ரூபத்தில் இருப்பதை அவர்களால வந்து உணர முடிகின்றது. பக்தி செய்யும் பொழுது நம்மளால அதை உணர முடியும். பகவானுடைய அந்தரங்க சக்தியின் நினைத்தற்கரிய இச்செயல். சோ அந்தரங்க சக்தியை வந்து நம்மளால அவ்வளவு சாமானியமா எடை போட முடியாது இல்லையா? சோ அது ஐ திங்க் போன வாரம் நம்ம பிரியா பாலாஜி மாதாஜி ஒரு ஸ்டோரி சொன்னாங்க இல்லையா? ஒரு வயோதிகம் அடைந்த ஒரு நபர் பத்ரிகாசிரமத்தினுடைய கடைசி நாள் வந்து அந்த
வாசலை மூடும் பொழுது அவர் சென்று சேர்ந்ததால் இன்னும் 6 மாத காலம் தான் இங்க இருந்துதான் பகவானை தரிசிக்க முடியும் என்று நினைத்த பொழுதே அது நொடி பொழுதில் அந்த 6 மாத திங்களை கடந்து விட்டார் அவர், இல்லையா? அது மாதிரி பகவானுடைய அற்புதங்கள் எல்லாம் நம்மளால வார்த்தைகளால் நம்ம விவரிக்கவே முடியாது. உணர்தல் மூலியமாக தான் நம்ம அதை அறிய முடியும். பகவத்கீதையில கூட பகவான் பின்வருமாறு விவரிக்கின்றார். நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாய சமாவிருதக. எல்லோரிடமும் தம்மை வெளிப்படுத்த மாட்டார். பகவான் யாரிடத்தில் எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்தான் நிர்ணயிப்பார். அதுவும் நம்ம பக்தி தொண்டின் அடிப்படையில் தான் நாம் அவரை காண முடியும். நாம் எந்த அளவுக்கு அவரிடத்தில் சமர்ப்பணத்தை மேற்கொண்டிருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு அவர் நமக்கு பலன்களை வழங்குகின்றார் என்று பகவத்கீதையிலையும் நம்ம படிச்சிருக்கோம். ஒருவர் அனன்ய பக்தி, இப்ப நேத்து கூட நம்ம அத்வைதாச்சாரிய பத்தி படிச்சோம், இல்லையா? அவருடைய வேண்டுதல் இங்கிருந்து கோலோகம் வரைக்கும் சென்று சேர்ந்தது என்று சொல்லப்படுகின்றது. இங்க விழுந்த, அதாவது தவறி விழுந்த பத்த ஆத்மாக்களை ரட்சணை செய்யணும்ன்ற ஒரே ஒரு நோக்கம்தான் அவருடைய பிரார்த்தனையாக இருந்தது. சோ வேண்டுதல் அனைவருக்கும் நன்மை என்று வரும்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் அதுவும் தன்னுடைய இடத்திற்கு சேரணும்னு ஒரு பிரார்த்தனை ஒரு பக்தன் வைக்கின்றான் என்றால் அதை விட மேன்மையான பக்தி வேறு எதுவுமே இருக்காது, இல்லையா? சோ அந்த வேண்டுதலை பற்றி நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருக்கின்றதோ அது நம்மளுடைய, அதாவது சுபாவம், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிர்ணயிக்கின்றது. பக்தியினுடைய அளவும் அதுலதான் அடங்கி இருக்கும். சோ எப்பவுமே சுயநலத்தோட நம்ம பக்தி கொண்டிருந்தால், எனக்கு இது முடியல, எனக்கு இது வேணும், எப்பவுமே கேட்டுட்டே இருந்தாக்கா அது தட் இஸ் நாட் த ரைட் வே. சோ அது இன்னும் நாம சுயநலத்தோடு ஆற்றக்கூடிய ஒரு பக்தி ஆகிவிடுகின்றது. சுயநலத்தை விடுத்து நீங்க பொதுநலம் செய்யலைன்னாலும் கேவல பக்தியை ஆற்றுவதற்காவது நமக்கு அந்த மனசு வரணும். அப்புறமா தான் நம்ம பொது நலத்திற்கே நம்ம மனசை அர்ப்பணிக்க முடியும். முதலில் நாம நம்முடைய சுயநலத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சுயநலம் என்றைக்குமே நன்மை பயக்காது. we are only determining, இல்லையா? நமக்கு எது நன்மை என்று நமக்கு தெரியாது. ஆனா நம்முடைய ஆசையை அதுல திணித்துக் கொள்கின்றோம் பக்தியில. எனக்கு இப்படி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நாமளே டிசிஷன் எடுக்கிறோம், இல்லையா? ஆனா அதனால வரக்கூடிய, அதாவது பலன்கள் நன்மைகள் தீமைகளான்றது நமக்கு தெரியவே தெரியாது. நம்முடைய யூகம் அது நன்மை என்று, ஆனா அது பிற்காலத்துல அது நன்மையா நடக்குமான்றதே நமக்கு தெரியாது. அதனால்தான் நமக்கு எது நன்மையோ அது பகவான் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த மனசுல ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். பக்தியை மட்டும் செலுத்துவதற்கு நம்ம மனசை முயற்சி செய்ய வேண்டும். நம்ம ஒரே நாள்ல எல்லாம் வராது, பழக்கப்படுத்தி கொண்டே வரணும். நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது பகவானுடைய திரு பாதங்களை நினைத்து கொண்டு நாம ஜபங்களை சொல்ல வேண்டும். அது கண்டிப்பா நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும். மறுபடியும் மனசை இழுத்துட்டு அந்த பாதையில நாம கண்டிப்பா நிறுத்தணும். இது நம்முடைய முயற்சி. அந்த முயற்சியை நாம மேற்கொள்ளவில்லை என்றால் மனது எங்கெங்கயோ அலைப்பாய விடும், இல்லையா? அப்படி அந்த அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனதோட நாம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் முழுமை அடையாது. அதுவும் டிஸ்ட்ராக்ஷனா தான் இருக்கும். சோ நாம் எந்த செயல் செய்யும் பொழுதும் பக்தியில மட்டும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய பக்குவத்தை நாம் எடுத்துட்டு வரணும். கேவலம் பகவானை நினைக்கிறது மட்டும் வச்சா போறோம். வேற எதுவுமே நீங்க புலனை அடக்கணும் எதுவுமே தேவையில்லை. மனசை பகவானின் பாதங்களில் நாம நிறுத்தினால் போறோம். அவருடைய பாதங்கள் நம்ம கண்களுக்கு காட்சி தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இல்லையா? சோ அந்த காட்சியே கிடைக்கணும்னா கூட நாம பக்குவ நிலையை அடைந்திருக்கணும். சோ நாம இன்னும் தூரம் இருக்கின்றது அந்த நிலையை அடைவதற்கு. ஆனால் முயற்சி என்பது நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். முயற்சி இல்லை என்றால் கண்டிப்பாக நம்ம அந்த நிலையை அடைய முடியாது. சோ அதுதான் இந்த இடத்துல பத்ம புராணத்திலும் இன்னும் ரெஃபரன்ஸ், அதாவது அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நபஜேத் கிரியாஹம் இந்திரிய. பகவானுடைய பெயர், அதாவது இந்திரியம் என்றால் அதாவது புலன்கள், இல்லையா? பெயரும் நாமாதி, கிருஷ்ண நாமாதி நாமங்கள், பஜஜேத் கிரகாயம் அதாவது உருவம், பௌதிக புலன்களால் உணர்ந்தறிய முடியவே முடியாது. அவருடைய ரூபம், நாமம் இவை அனைத்தையுமே நம்ம பௌதிகத்தால் கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. ஆனால் பௌதிக மக்களின் பார்வையில் தோன்றும் பொழுது அவர் விராட் ரூப வடிவத்தை ஏற்கின்றார். சோ அதாவது இட்ஸ் எ காம்பினேஷன், இல்லையா? நிறைய உருவங்களை ஒன்றிணைத்து விராட் ரூபத்த வடிவத்தை ஏற்கின்றார். அவர் ஓர் அதிகப்படியான பௌதிக தோற்றமாகும். அது பௌதிக தோற்றத்திலேயே இன்னொரு நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ளணும். பகவான் அவரது விராட் ரூபத்தை விடும் பொழுது, இல்லையா, அதுல அநேக ரூபங்கள் எல்லாமே கலந்திருக்கிறது, இல்லையா? அவருடைய நித்திய ரூபம் மாற்றம் அடைவதே கிடையாது. சோ அதான் அந்த நித்திய ரூபம் என்றைக்குமே மாறாது. அதாவது நம்ம ராதிகா மாதாஜி சொன்ன மாதிரி கூட அந்த வைபவ பிரகாசம் அது, இல்லையா? ஸோ வைபவ அந்த இலிருந்து வரக்கூடிய அந்த மெயின் எப்பவுமே இருக்கும், நித்தியத்தன்மை உடையது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ 5வது காண்டத்தில் இதை பற்றி இன்னும் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த 5வது காண்டத்தை படிக்கும் பொழுது மீண்டும் அதை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போதைக்கு
இந்த ரூப இதை பத்தி நம்ம இந்த இடத்துல நிறைவு செய்யலாம். இந்த இடத்துல ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராரும் வேத இலக்கியங்களின் பல அதிகாரப்பூர்வமான கருத்துக்களை மேற்கோள் காட்டி, அவங்களும் ஆச்சாரியார் எல்லாமே வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் வச்சு அவர்கள் உண்மை, ஏனென்றால் பக்குவ நிலை அடைந்தவர்கள், அவர்கள் உண்மையை உணரக்கூடிய பக்குவ நிலையை அடைந்தவர்கள், அதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மையை பெறுகிறார்கள். அவர்கள் அந்த வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரம் தான் இந்த விளக்க உரைகள் வியாக்கியானங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நம்ம பிரபுபாதரும் அதையே மேற்கோள் காட்டிதான் இந்த பொருளுரையை எழுதியிருக்கிறார். சோ பகவானின் மறைவை பற்றி இச்சம்பவத்தை தங்களுடைய விளக்கோரில் தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். புத்தகத்தின் அளவை அதிகப்படுத்துவதை தவிர்ப்பதற்காக வேண்டுமென்றே அவையெல்லாம் இங்கு நாம் சேர்க்கவில்லை. அதாவது மீண்டும் நம்ம 5வது கேண்டோல படிக்க போறோம் இல்லையா, அதனால அவர் இந்த விளக்க உரையில சேர்க்கவில்லை. அங்க அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம பின்னாடி படிப்போன்றத இங்கேயே நம்ம பிரபுபாதர் அவர்கள் விளக்கியிருக்கிறார். மேலே மேற்கோள் காட்டியிருப்பது போல பகவத்கீதையில் விஷயம் முழுவதுமாக விளக்கப்பட்டுள்ளது இல்லையா. அனைவருக்கும் நன்மை தம்மை வெளிப்படுத்த உரிமை பகவானுக்கு உண்டு. சோ அவர் அக்கார்டிங் டு ஹிஸ் வில் இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, அழிக்கவும் படுகின்றது இல்லையா. அவருடைய ஒரு சுவாசத்திலே பிரம்மருடைய ஆயுட்காலம் என்பதையும் நாம பார்க்கின்றோம். 1000 யுகங்கள் இல்லையா, ஒரு பகல் என்பதை அதாவது கல்பம் என்பதையும் நாம படிச்சுட்டே வரோம். நீங்க அந்த மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ல போகும்பொழுது கூட கல்பங்களை பற்றி நீங்க படிப்பீங்க இல்லையா. 36,000 கல்பங்கள் கொண்டது. சோ அந்த மாதிரி அவருடைய ஆயுட்காலம் என்பது ஒரு சுவாசத்துல அடங்க இருக்கக்கூடியது. அந்த ஒரு சுவாசத்துக்குள்ளே அண்டம் படைக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அழிக்கவும் செயற்படுகின்றது. அழிவு என்றால் நாசம் கிடையாது, அவருக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது அந்த அண்டம். மீண்டும் அவருடைய இன்னொரு சுவாசம் வரும்பொழுது அந்த சுவாசத்தின் வெளிப்பாடில அந்த அண்டமும் வெளிப்படுகின்றது. சோ உள்ளே செல்வது வெளியே வர்றது அவருடைய சுவாசங்கள். இதுதான் காரணோத கஷாயி விஷ்ணுனுடைய அதாவது செயல்பாடு. அவருடைய விரிவங்கம் கர்ப்போத கஷாயி விஷ்ணு. அவர் அந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் உட்புகுந்துகிறார். அவருடைய விரிவங்கம் தான் ஷீரோத கஷாயி விஷ்ணு. அதாவது துருவ நட்சத்திரமா இருக்கக்கூடிய அந்த போல் ஸ்டார் இல்லையா, அந்த இடத்தில் வசிக்கக்கூடியவர். அதற்கு மேலதான் பார்க்கடலும் உண்டு என்பதை நாம படிச்சுட்டே வரோம். கோலோக சாட்ல இத்தனை விளக்கங்களும் உண்டு. நம்ம அதை வாசிக்கணும் இல்லையா. அன்பும் பக்தியும் மற்ற பக்தல் அல்லாத காட்சிக்கு புலப்படாதவாறு பகவான் தம்மை எப்பொழுதுமே மறைத்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தாலும் அது விளங்காது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்ப பக்தியே புரியாதவர்கள் இடத்துல போய் நீங்க பகவத்கீதையை சொன்னீங்கன்னா அதை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது இல்லையா. ஆனால் அவர்களும் மேன்மை அடையணும்ன்றது அவங்களுடைய இதுல இருந்தாக்கா, அதாவது ஏதாவது ஒரு புண்ணிய காரியங்கள் செய்திருந்தால் அவங்களுக்கு ஒரு குரு பிராப்தம் கிடைத்து அவர்கள் அந்த நிலையை அடைவார்கள். கண்டிப்பாக நடக்கும். அது எப்படி ஜகாய் மதாய் இல்லையா, மிருகாரி போல அவர்களுக்கு அந்த பிராப்தத்தை அவர்கள் பெறுவார்கள். இவ்வாறாக பகவான் அவர்களை தம்மிடமிருந்து தூரமாக தள்ளி வைக்கிறார். இன்றும் கூட அத்தகைய நாத்திகவாதிகளை தூரமாக விலக்கி வைக்கின்றார். பிரம்மா ஷீரோத கஷாய் விஷ்ணுவின் முன் சென்று அவதரிக்கும்படி பிரார்த்தனை செய்தால் அப்பொழுது அவர் பகவானும் தோன்றினார். எனவே பகவான் தோன்றிய பொழுது விஷ்ணுவின் மற்ற எல்லா உருவங்களும் அவரோடு இணைந்து கொண்டன இல்லையா. சோ அவருடைய அனைத்து எந்தெந்த செயலுக்கு அந்த உருவங்கள் தேவைப்படுகின்றதோ அதற்கேற்றவாறு இப்போ ஒரு காரணம் இருக்கின்றது அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிப்பதற்கு. அத்தகைய ரூபங்கள் அனைத்தும் அந்த ரூபத்தில் இணைந்து விடுகின்றன. அவரது நோக்கம் நிறைவேறியதும் அவரவர்கள் அவரவர்களுடைய அதாவது இருப்பிடத்தை தனித்தனியாக பிரிந்தும் சென்று விடுகின்றனர். இதுதான் பகவானுடைய அதாவது ரூபம் எவ்வாறு அவதரிக்கின்றது, மேலும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குகின்றது என்பது இந்த பதத்துல சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இதனுடைய விரிவாங்கம் 5வது கேண்டோல நாம பார்க்க போகின்றோம். வாஞ்ச கல்ப தாருபிய கிருப சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.